கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே மருதூர் பேரூராட்சிக்குட்பட்ட நடுப்பட்டி பகுதியில் சுமார் 5000 மேற்பட்ட விவசாயிகள் நெல், வாழை, கரும்பு உள்ளிட்ட பயிர்களை பயிர் செய்து வருகின்றனர். மாயானூரிலிருந்து கதவணையிலிருந்து பிரிந்து தாயானூர் வரை செல்லும் கட்டளை மேட்டு வாய்க்கால் மூலம் நடுப்பட்டி விவசாயிகள் பாசன வசதி பெற்று வந்தனர். இந்த பாசன வாய்க்காலில் நடுப்பட்டி பகுதியிலிருந்து சுமார் 4 கிலோமீட்டர் தொலைவிற்கு கடந்த 25 ஆண்டுகளுக்கு மேலாக தூர்வாரப்படாமல் உள்ளதாக வேதனை தெரிவிக்கின்றனர் அப்பகுதி விவசாயிகள். மாயனூர்லிருந்து HLC பாசன வாய்க்கால் பெரியது. அந்த HLC வாய்க்கால்ல இருந்து நடுப்பட்டியில் 13 சி பிரிவு வாய்க்கால் HLC வாய்க்கால்ல இருந்து எங்களுக்கு பெரியது. அந்த வாய்க்கால் தான் இருக்கிற அந்த HLC பாசனத்திலேயே அதிக நீளமான 4 மீட்டர் தூரத்தில் போய் பாயக்கூடிய வாய்க்கால் இது. 4 கிலோமீட்டர் தூரத்தில் போய் பாயக்கூடிய வாய்க்கால் இது. மேட்டூர் அணையிலிருந்து பாசனத்துக்காக தண்ணீர் திறக்கப்பட்டுள்ள நிலையில் தங்கள் விவசாய நிலங்களுக்கு தண்ணீர் கொண்டு செல்ல விவசாயிகள் ஒன்று சேர்ந்து தங்களது சொந்த செலவில் ஒவ்வொரு ஆண்டும் தூர்வாரி வருகின்றனர். ஆனால் இந்த ஆண்டு கொரோனா ஊரடங்கில் வருமானம் பாதிக்கப்பட்டதால் தூர்வார வழியின்றி திணறி வருகின்றனர் விவசாயிகள். இது வந்து நாங்கள் பலமுறை கேட்டு தூர்வார சொல்லி ஆபீஸ்ல ஜேஇ ஆபீஸ்லயும் கேட்டோம். அவங்க ஒரு தடவை கூட செஞ்சு கொடுக்கல. நாங்கள் 2 வருஷத்துக்கு ஒரு தடவை விவசாயிகளா பார்த்து ஏதோ கொஞ்சம் வசூல் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா செஞ்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா இந்த வருஷம் 6 மாசமா தண்ணி வராம இந்த HLC வேலை செஞ்சுட்டு இருக்கறதுனால 6 மாசமா தண்ணி வராதனால மிகுந்தமா ரொம்பவும் புதரா மண்டி போச்சு. இதுகுறித்து பொதுப்பணித்துறையினரிடம் பலமுறை கோரிக்கை வைத்தும் இதுவரை கண்டுகொள்ளவில்லை என்று தெரிவிக்கும் நடுப்பட்டி விவசாயிகள் தங்களின் நலன் கருதி தமிழக அரசு உடனடியாக நடவடிக்கை எடுத்து விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க உதவிடுமாறு வேண்டுகோள் விடுத்துள்ளனர். மாற்ற அளவு இதெல்லாம் எங்களுக்கு எடுத்து கடமடை இதை வரலி 40 நாள் ஆயிருச்சு. இது 4 வரல எடுக்கல, போய் தண்ணியும் சேரல. நாங்க இன்னும் 2 மாசம் போனா கூட இதை தூர் வாரலன்னா எடுக்க முடியாது, அங்கேயும் போய் சேராது. இந்த இதனால உங்களுக்கு தயவு செஞ்சு எங்களுக்கு நடவடிக்கை எடுத்து கொடுக்கவும் போடுறேன்.